ஹலோ காய்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிறது என்னோடய டெரஸ் கார்டனில் நான் 3 டிப்ஸ் கொடுக்க போகிறேன். அதாவது மழை சீசனில் நான் எப்படி என் டெரஸ் கார்டனை பாதுகாத்தேன் அப்படின்றதெல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க. ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிளாஸ்டிக் பாட்ஸில் நிறைய ஹோல்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. முக்கியமாக அவங்களே கொடுத்துருப்பாங்க, வாங்கும் போது 2 ஹோல் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஒரு 2-3 ஹோல்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா மழை காலத்தில் நிறைய தண்ணி தேங்கி நிற்கும். பெரிய பெரிய மரமாக இருந்தால் பரவாயில்ல, வேர் உறிஞ்சிக்கும். சின்ன சின்ன செடியாக இருக்கும் போது ஹோல்ஸ் நீங்கள் நிறையா போட்டு வச்சுக்கிறது நல்லது. செகண்ட் டிப் பார்த்தீங்கன்னா, மஞ்சள் தண்ணியை எப்போவுமே கொடுங்க. அதுவும் முக்கியமாக வெயில் அடிக்கும் போது மண் ட்ரையாக இருக்கும் போது கொடுங்க. அப்போ தான் வேர் அழுகிற நோயெல்லாம் வராது. எனக்கு ஏற்கனவே வந்துச்சு இந்த ஸ்மெல்ல ஓவராக அந்த சாக்கடை ஸ்மெல்லாம் மண்ணில் வந்து மண்ணையே மாற்றுற அளவுக்குலாம் பெரிய சம்பவம் ஆயிடுச்சு. தேர்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக அந்த குட்டி குட்டி பாட்லாம் வச்சு குட்டி குட்டி பாட்டில் ஃப்ளவர்ஸ்லாம் வச்சுருப்போம் தெரியுமா, அந்த மாதிரி ஃப்ளவர்ஸு இந்த மாதிரி செடியெல்லாம் வச்சுருக்கும் போது நீங்கள் எடுத்து ஷேடோவான ப்ளேஸில் வச்சுருங்க. அது ரொம்பவே நல்லது. அப்போ தான் நம்ம அந்த செடியாச்சும் காப்பாற்ற முடியும். பெரிய மரமாக இருந்தால் பிரச்சனை இல்லை, செடியாக இருந்தால் கண்டிப்பாக ஸ்பாயில் ஆயிரும். இன்னும் நிறைய வீடியோஸ் வேணும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.